ஹாய் கைஸ், நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நம்மளோட பேர்ட்ஸை வின்டர் சீசனில் எப்படி மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே குளிரை விட டெய்லியும் மழை தான் பெஞ்சிட்டே இருக்குது. நம்மளாலேயும் இந்த குளிரை தாங்க முடியல. நம்மளோட பேர்ட்ஸை எப்படி மெயின்டைன் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஒரு சில பேர்ட்ஸ் அவங்களோட பாடி டெம்பரேச்சரை இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறோம். ஆனால் ஒரு சில பேர்ட்ஸ் ரொம்ப குளிர்னாலும் தாங்க முடியாது. அதனால ரொம்ப ஃபீவரோ இல்லை ஹோல்டோ வரதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. உங்கள் பேர்ட்ஸோட கேஜை ரொம்பவே ஹீட்டாக இருக்க மாதிரி பிளேஸில் பார்த்து வைங்க. அதே மாதிரி ரொம்ப ஈரப்பதமாக இருக்க மாதிரியும் இல்லை ரொம்ப குளிரான பிளேஸ்லையும் வைக்க வேணாம். நைட் டைமில் நம்ம பேர்ட்ஸு கேஜ் மேலே ஏதாவது ஒரு டவலோ நல்ல ஒரு கனமான துணியை போட்டு மூடி வைங்க. அதனால எந்த ஒரு பனியோ இல்லை குளிரோ தாக்காமல் இருக்கும். அதே மாதிரி எவ்ரிடே ஒரு 2 டைமாவது நீங்கள் தண்ணி மாற்றுவீங்க. ஆனால் இந்த மாதிரி சீசனில் ஒரு 4 to 5 டைம்ஸ் தண்ணி மாற்றுற மாதிரி பாருங்கள். ஏன்னா தண்ணியில் கூட பாக்டீரியா வரதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. கொசு வந்து முட்டை போடுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த தண்ணியை நம்மளோட பேர்ட்ஸ் இன்டேக் பண்ணாலும் நம்மளோட பேர்ட்ஸுக்கு ஏதாவது பாக்டீரியா அஃபெக்ட் ஆகும். அதே மாதிரி தண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்பவே ஹீட்டாக இல்லாமல் கொஞ்சம் வெதுப்பாக தண்ணியாக வைக்கிற மாதிரி பாருங்கள். ஒரு சில பேர்ட்ஸ் அவங்களாவே குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிடுவாங்க. ஆக்சுவலி ஹியூமன்ஸ் பாடி டெம்பரேச்சரை விட நம்மளோட பேர்ட்ஸுக்கு ரொம்பவே ஹீட்டான ஒரு டெம்பரேச்சர் தான். அதனால ஒரு சில பேர்ட்ஸு கூட அவங்களுக்கு குளிர்காலத்துக்கு தாங்குற மாதிரி பாடி டெம்பரேச்சர் இருக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஹேண்ட் ஃபீடிங் பேர்ட்ஸுக்கு குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிற தன்மை இருக்குமா என்னன்னு சொல்ல முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எந்த மாதிரி ஒரு ஃபுட் கொடுக்கும் போதும் பார்த்து கொடுங்க. ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்க மாதிரி ஃபுட்லாம் கொடுக்காதீங்க. வெள்ளரிக்காயில் இந்த மாதிரி சீசனில் கொடுக்க வேணாம். அதனாலே நம்மளோட பேர்ட்ஸுக்கு ஹோல்டு வரதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சம்டைம்ஸ் அவங்களாவே தும்ம ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நார்மலாக தும்னா ஓகே, இல்லைனா ரொம்பவே சவுண்டாக எனி டைம் தும்மிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தும்மினாலுமே நம்மளோட பேர்ட்ஸுக்கு ஹோல்டோ ஃபீவரோ வந்துச்சுன்னு தான் அர்த்தம். மேக்ஸிமம் இந்த மாதிரி சீசனில் நம்மளோட பேர்ட்ஸை குளிக்க வைக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்களாவே குளித்தாங்கன்னா ஓகே, நம்மளாவே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி குளிக்க வைக்க வேணாம். சம்டைம்ஸ் கேஜுவலில் வச்சுருக்க தண்ணியில் அவங்களாவே குளிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி அவங்களாவே குளித்தாங்கன்னா ஓகே. உங்கள் பாடி டெம்பரேச்சர் ரொம்பவே ஹீட்டாக இருந்தாலோ இல்லை அவங்களுக்கு குளிக்கணும்னு தோணுனாலும் அவங்களாவே குளிச்சிடுவாங்க. அப்படி அவங்க குளித்தாலுமே உங்கள் ஃபெதர்ஸ் எல்லாம் நல்லா ஈரப்பதம் இல்லாமல் காய வச்சுருங்க. எந்த ஒரு பேர்ட்ஸுக்கு ஹோல்டோ இல்லை ஃபீவரோ வந்தால் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு 2 to 3 days நல்லா க்யூர் ஆனதும் கேட்டுக்குள்ளே விடுங்க. ஏன்னா ஒரு பேர்ட்ஸ்லேருந்து இன்னொரு பேர்ட்ஸுக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. நம்மளோட பேர்ட்ஸுக்கு ஃபீவரோ இல்லை ஹோல்டோ வந்தால் எப்படி க்யூர் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். மறக்காம பெட்ஸ் மின்ஸை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.